Mysuru Palace போனோம். ஓ ஏன் ப்ரோ ஏன் ஆட்ற ப்ரோ? Pizza. ஓ Aishi's reaction மாமா பண்ணதுக்கு. Wow, open. Mysuru Palace. Ask queen. Ask queen. Yay, breakfast. Yes. 100 crocodiles. On the way back to Chennai போய் உன்னை பாட சொன்னாங்களா யாராவது இப்போ? So this is a rewind Mysore vlog. இங்க ரெயின் நான் தூங்கிட்டேன் ஆக்சுவலி. ஆமா இப்போதான் இந்த மூஞ்சிலே தெரியுதா? ஆமா இங்க ஒரு இந்த சைடுல காஜல் இல்லை, இந்த சைடுல இருக்கு. டே 1ல நாங்கள் என்ன பண்ணோம்னா லேண்ட் ஆனப்போன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா எனக்கு ஃப்ளைட்ல போறது தான் பழக்கம். சாரி ஃபர்ஸ்ட் எங்கடி போனோம் நம்ம? எனக்கு மெமரி கொஞ்சம் லாஸ், அதனால தான் இவ்வளோ கூட உட்காந்து வச்சிருக்கேன். கார்டன் பிருந்தாவன் கார்டன்ஸ் போனோம். கரெக்ட் அதில் தான் அந்த லைட் ஷோ பார்த்தோம். Day 2 we woke up earlier. காலைல ஒரு 9 மணி மாதிரி இருந்துச்சு. 9 மணிக்கே எனக்கு வந்து 4 மணிக்கு எழுந்திக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஆமாம் எவ்ரிடே பாவம் இந்த குழந்தை தான் முதல்ல குளிக்க போகும். போட்டிங் போனோம். போட்டிங் அதில் ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. ஆமாம் போட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு பேர்டு பார்க்கு ஃபாரஸ்ட் இருக்கிற ஒரு இடம் மாதிரி இருந்தது. அங்கே போயிட்டு இவ வந்து முதல்ல ஃபீட்லாம் பண்ணா, அதெல்லாம் பண்ணோம். அப்புறம் நானும் ஃபீட் பண்ணேன். நீ அது சாப்பாடு கொடுக்க போற மாதிரி இல்லை, கொலை பண்ண போற மாதிரி அது அங்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிருந்தேன். அதனால ஏய் என்ன பட்டாசா வைக்கிற, நீ தரம் வைக்கிற மாதிரி வைக்கிற. It's okay, it's okay. I didn't know that was gonna happen. Meanwhile. Okay, I'm not scared. Why is she sitting on me? Because you look like a tree. Oh, I do look like a tree. Hi, baby. Oh my, hi. One is like fun, one is cute. Oh, thank you. யானையை போய் குளிப்பாட்டுறதுக்கு பதிலாக நாங்களே குளிச்சிட்டோம். நேத்திக்கு வந்து we went to this another boating thing. என்ன போட்டிங்கா போனீங்க அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா என்ன மாதிரி போட்டிங்னா அதுல We saw crocodiles and pelicans. 100 crocodiles on the lake. Drama happened. There was like one crocodile on a rock and then one bird, and the crocodile was going to eat the bird. We were like bird Ranganathichu. Bird thing. என்னது? Ranganathichu. bird thing. In the car. Yay, breakfast. Yes. We thought this was a local like place. Yeah. அவ ட்ரெஸ் போட்டிருக்கா. ஸோ சரி எதுக்கு ஹுடி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி. But this is kind of fancy where people are wearing like நல்ல. It's okay. முள்வாகால் தோசை கப்பு மாதிரி இருக்கு. கப்பு மாதிரி இருக்கா? ஆமா பாரு. Wow, open. கட்டு. Wow, open. It's not that only. Yes, who fell? அப்படியே தடம் அப்படின்னு ஒருத்தர் விழுந்துருக்காங்க. I felt so gracefully though. Yeah, you didn't fall like that. You like tuck. அப்படி விழுந்தா திரும்பி பார்த்தா என்ன தரையில இருக்கா? Crocodile on the legs. Oh my god. That's crazy. You've never seen a crocodile that close. It's so still. Are you good? இல்ல பேர்டு அங்கதான் இருக்கு பேர்டு. கிளாஸ் வாக். ஆனா கிளாஸே இல்ல. இதுக்கு வுட்டே போட்டிருக்கலாம். பார்க்ல லைக் வாக் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ மாமா என்ன பண்ணாங்கன்னா ஒரு செகண்ட் எல்லாம் வாய மூடுங்கன்னு சொல்லிட்டு பேர்டு சத்தத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க ஃபோனில். அது சத்தம் பேர்டு சத்தம்லாம் கேட்டினா மாமா என்ன பண்ணுவாங்கன்னு என்ன பண்ணுறோம். பேர்டு வாட்ச் பண்ண போகிறோம். திஸ் இட்ஸ் கால்ட் அ பேர்டு வாட்ச் டவர். மேலே ஏறி போயிட்டு பறவை பார்க்க போகிறோம். பறவை பைனாக்யூலர்ஸில் பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து பார்த்தா பெருசாக தெரில, பைனாக்குலரில் பார்த்தா தெரியுது இந்த ஃபுல்லாக பேர்ட்ஸ். யூ வாண்ட் டு ட்ரை? Go down. Ask queen. நான் வாங்கினது chocobar. நீ வாங்கினது சாக்லேட் கோன். Butterscotch. You know chocolate is better. Yeah. Chocolate is actually coated. And we can't talk because we're lazy. I like ice cream. Yes. I like ice cream. Chocolate cafe அந்த மாதிரி இருக்கு நீ சொல்ற ஐஸ்கிரீம். மாமா இங்க நின்னு புத்தா மாதிரி அதுக்கப்புறம் ஜீசஸ் மாதிரி போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. Aishi's reaction மாமா பண்ணதுக்கு.
we are going to Philomena church and அங்கேந்து ரூம் போயிட்டு freshen up அதுக்கப்புறம் பேலஸ் மைசூர் பேலஸ். இட்ஸ் பியூட்டிஃபுல். உள்ளே போகிறோம். இங்கே வந்து கவுண்டரில் ஏதோ ஒரு பையில் ஷூஸ் எல்லாம் போட்டுட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு திருப்பி வந்துட்டு வாங்கிக்கணும். So that's what we do and it looks very very pretty. சர்ச்சுக்குள்ளே போயிட்டு வந்தோம். we are not allowed to take photos inside, ஸோ நாங்கள் ஃபோட்டோ எடுக்கல. but it was really pretty. அந்த glass painting அதெல்லாம் இருந்தது, அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. What are your thoughts, Aishi? It was very nice. The glass painting is really very cool. pretty. Hotel வந்தாச்சு. Hello, we are back in the hotel room. இப்போ வந்து we are going to the palace. இப்போ இல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் பண்ணிட்டு லஞ்ச் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் we are going to the Mysuru palace. So woohoo. இந்த மாதிரி லைட்டிங் என் வீட்ல இருந்தா நல்லா இருக்கும்ல. Manifesting these kind of ceiling lights in my house because இது அழகா இருக்கு. இந்த மாதிரி ஒரு mirror, இந்த மாதிரி ஒரு room என் வீட்டுக்குள்ள எனக்கு வேணும். கடவுள் is watching my YouTube videos, give this to me. Thank you. Also my makeup slaps. Having lunch. Yes. Fried rice. We came out for chai and coffee. After that we went to the palace, Mysore palace போனோம். ஓ ஏன் ப்ரோ, ஏன் ஆட்ற ப்ரோ, என்ன ஓ குழந்தை, சாரி. Mysore palace. Oh, that looks so incredible. How you liking it? So pretty. நல்லா இருக்குல்ல? இத பாரு. We look the same amount of pretty. Philomena churchல இருந்து Philomena churchோட பெயிண்டிங். ஊஹு. ஐஷி இதான் நீ. அதான் நான் பக்கத்துல இருக்கிறவன் நான். ஓ அவன் பக்கத்துல இருக்கிறவனா? Back in the hotel room. எதுக்கு என்னோட கேமரா ஸ்மட்ஜர் மாமா வந்துட்டாங்க. Wait a minute. Back in our hotel room. வந்தாச்சு. இப்போ unwind time. Dinner order பண்ண போறோம். ரூம்ல உட்கார்ந்து சாப்பிட போறோம். ஃபன் பண்றோம். ரூமுக்கு வந்தாச்சு and we ordered food which is pizza. Margherita pizza. I'm so happy. Goated. அதுக்கு அடுத்த நாள் காலையில் which is today in the morning we got up pretty early, 7 மணி which is like midnight எனக்கு. சாமுண்டேஸ்வரி கோவில் போனோம். கோவில் போயிட்டு அப்புறம் எங்கடி போனோம் ஞாபகம் இல்லை நான் எதுக்கு வந்தேன். இது சாமுண்டேஸ்வரி கோவில் போனோம். அங்கேருந்து வெளில வந்தோம். ஷாப்பிங் சுற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் நடந்து போனோம். காரில் வந்து ஏறினோம். அதுக்கப்புறம் ஜுவல்லரி வாங்க போனோம்ல, அதுக்கு மைசூர் பாக் வாங்கினோம். அதுக்கப்புறம் சாண்டில் சோப் வாங்கினோம். அப்புறம் இங்கே வந்து ஆலு பூஜியா வாங்கிட்டு ட்ரெயின் ஏறியாச்சு. ஷாப்பிங் ஜும்காஸ் கமல் வாங்கியாச்சு. சேம் ஷாப். கிளம்புறோம். Going back to Chennai. இப்பதான் கார்ல இருந்து இறங்கியாச்சு. So one day and we got aloo bhujia. Yes. For the past 4 days and it was a lot of fun. Okay, go and subscribe. Go. Aishi with பயமா இல்ல. Aishi is the best னு கமெண்ட் பண்ண. That one person who commented Aishi is the best. You're goated. You're goated. You are. Like and share the video. இல்லன்னா மைசூர் பாக்கு உனக்கு கிடைக்காது. Yeah. சரி, bye.